இன்றைய தேவ மன்னா விசுவாசத்தை குறித்து 3ஆம் பாகம். விசுவாசத்தை குறித்து நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசமுள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கணைக்கு தீர்க்கப்பட்டாயிற்று. யோவான் 3வது அதிகாரம் 18வது வசனம். நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். யோவான் 11வது அதிகாரம் 25வது வசனம். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிற எவனும் என்றென்றைக்கும் மறியாமலும் இருப்பான். யோவான் 11வது அதிகாரம் 26வது வசனம். நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். யோவான் 20வது அதிகாரம் 29வது வசனம். இயேசுவின் நாமத்தில் மாராநாதா.